வணக்கம். நான் உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சொல்ல போகிறோம். இன்றைக்கி என்ன கவிதையை சொல்ல போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மண்ணை பற்றிய ஒரு கவிதை இதோ உங்களுக்காக. மகிமைமிக்க மண்ணே வணக்கம். நீ சூடு தணிந்த சூரியனின் புத்திரனோ, நீ சூடு தணிந்த சூரியனின் புத்திரனோ, கோடான கோடி உயிர்களுக்கு உன் மேனி சத்திரமோ. எத்தனை சுமைகள் உனக்கு, ஆம் எத்தனை சுமைகள் உனக்கு, எல்லாம் தாங்குவதால் உம்மை தாய் என்கிறார்கள் தமிழர்கள். உயிர் மெய், ஆம் உயிர் மெய் எல்லாம் கொண்ட உயிர்மை நீ. பரந்த உன் மேனியில் எத்தனை பொக்கிஷங்கள், ஆம் பரந்த உன் மேனியில் எத்தனை பொக்கிஷங்கள், எல்லாமும் ஒவ்வொரு வகையில் கொள்ளை அழகு. பனிமலை ஒருபுறம் எரிமலை மறுபுறம், ஆம் பனிமலை ஒருபுறம் எரிமலை ஒருபுறம், பாலைவனம் ஒருபுறம் கடல் மறுபுறம். எத்தனை வேர்கள் உன்னுள் இறங்கி பால் குடிக்கிறது, ஆம் எத்தனை மரங்களின் வேர்கள் உன்னுள் இறங்கி பால் குடிக்கிறது. நீதானே அதற்கு தாய். நீ உன் மேனியில் பல இடங்களில் பசுமை, உன் மேனியில் பல இடங்களில் வறட்சி. விதவிதமான மனிதர்கள், வித்தியாசமான மிருகங்கள், வினோதமான உயிர்கள் எல்லாம் உன்மடியில். ஆம் விதவிதமான மனிதர்கள், வித்தியாசமான மிருகங்கள், வினோதமான உயிரினங்கள் எல்லாமும் உன்மடியில். எல்லா உயிர்களையும் தவள விடுகிறாய், தடுக்கி விடுகிறாய், ஓட விடுகிறாய், ஆட விடுகிறாய், ஒரு முறை நிரந்தரமாக சாய விடுகிறாய். அன்னையே நீ சைவமல்ல, செத்தவர்களை சாப்பிடுவதால் நீ அசைவம். ஆம் செத்தவர்களை சாப்பிடுவதால் நீ அசைவம். உன் மனதுக்குள் தான் எத்தனை விஷயங்கள் தாயே. கல்லாய், இரும்பாய், தங்கமாய், வைரமாய், விதவிதமான எண்ணங்கள், விதவிதமான வண்ணங்கள் எல்லாமும் கொடுத்தும் நீ எதையும் அணிவதில்லையே ஏன் தாயே. நீ கொடுத்த ஒன்றையும் நீ அணிவதே இல்லையே ஏன் தாயே. நீ விரும்பி அணியும் ஒரே ஆடை பச்சை ஆடை மட்டும்தானா? எங்களையும் சுமப்பதை சுகமென்று கருதும் நீயும் எங்களுக்கு அன்னைதான். தாய்மண்ணே